ஹலோ சகோஸ், வெல்கம் டு ஸ்னேகிதி. ஸோ இன்றைக்கி ஒரு ஈவினிங்லேருந்து தாங்க vlog பார்க்க போகிறோம். ஏதோ கைட்டு வந்துட்டு செஞ்சுருக்காலாம், அதை கொண்டு வந்து என் டேபிளில் வச்சுட்டு போயிருக்கா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏய், என்னடி பண்ணுறீங்க? வாட்? Look, there are scarecrows. Scarecrows? You zoom in. Which one do you think looks best? Check Who it. did what? You want me to guess? Yeah, tell us the truth. Also, you guys watching, This one is you can tell in the Nila's. comments. This one is Dia. How did you know? Huh? How did you know? Because I know you like pink and you use pink. Because she has different colors. Oh really? But I like this because it makes sense. Everything is green in the background. This makes more sense. எனக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு குட்டி. ஆனால் இங்கே பாரு, இங்கே ட்ரெஸ்ஸு சேட்டை. Smell this. Wait, no, that's ஏன் mine. வாட் எதுக்காக ஸ்மெல் பண்ணும் நான்? Smell it. வாய் It's a smelly. என்னடி ஸ்மெல்லி? Smell it. என்ன ஸ்மெல்லு? Scented one. That's why you got the scented. What did you think the scented meant? Oh, You thought it meant sentence. yeah. So இதுதாங்க அவங்களோட ஆர்ட், கிராஃப்ட், கேம் அண்ட் ஸ்டடி ரூம். We're ஆக்சுவலி also இது going to be playing the hide and seek challenge. இது வந்து ஸ்டடி ரூம் கிடையாது. ஸ்டடி ரூம் வந்துட்டு அங்கே இருக்குது Oh, அவங்களோடது. did you see these? ஓ We haven't painted them. ஓகே. இது பார்த்துடா, தண்ணி கீழே கொட்டிடாம. Why don't you go put those away, Noah? ஸோ இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ரூம்ங்க. நல்ல சன்லைட் வரும். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஓப்பனாகவும் இருக்க போது குழந்தைங்களுக்கும் வந்து விளாடுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ ஆக்சுவலி எங்களுக்கு கார்டனர் வந்துட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ திஸ் இஸ் ஹவ் இருக்கும். அண்ட் தேர் ஹேவிங் நிறைய ஸ்டஃப்ஸ் வச்சுருக்காங்க அவங்க. ஸோ இது வந்து அவங்களோட லெகோ வேர்ல்டுன்னே சொல்லலாம். அது ஒரு தனி நாளாக உங்களுக்கு காட்டினேன் இதில் என்னெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அது லெகோஸ் பைத்தியம் குழந்தைங்க. இது செமையாக இருக்கேடி, இத்தனை வச்சுருக்கீங்க பாடி பீஸா கீழே. Yeah. That's a shopping mall. ஷாப்பிங் மாலா? Yeah, see? Heart like shopping mall. ஓ, ஷாப்பிங் மாலா அது. And that's a car. If you turn around here, you'll see a salon. And when you turn here, you'll see a photo booth. This is the photo booth. So when someone sits there, it can slide in. You can also put a coin in the photo booth. Yeah, and this is a smoothie place, and someone's relaxing. And this is a hospital. And we have more here. We have a tree house. And we have a igloo house. And someone's doing push-ups here. And push-ups. and we have a house stuck in the middle of the ocean. The snow house. And we have a bridge behind it. And we have our Lego bricks, so we can build. Hey, Iron Man katliyada? Yes, and we have these. Our boy built. So this is Thanos here. Spider-Man turned evil. And Spider-Man has turned evil, sadly. And he captured Iron Man. இதெல்லாம் வந்துட்டு மேலே இது That what I made. This is a video with the two tapes. helicopter. Yeah, and that you can guess easily. Jeep, train, rose. இதெல்லாம் நீங்க பண்ணதா? Do you want to watch my kite fly? Thank you for the kite fly. Only it can only fly down. Come on. Everyone, we're going to do a science experiment, so take caution. No one was hurt during the science experiment. Science experiment என்னடி?
We're going to watch the kite fly down. Ready, set, go, fly, kite. கைட்டு மேலே பறக்குமா கீழே பறக்குதா? உனக்கு மட்டும் கைட்டு கீழே பறக்குது. கைட்டு எங்கடி பறக்கும்? இங்கே பாரு, உனக்கு பாரு, ஃபுல்லாக கலர் வந்துட்டு பண்ணி வச்சிருக்கு. போய் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க, போங்க. நீங்கள் ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் தான் டின்னர்லாம் நான் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ பிஃபோர் கோயிங் ஃபர்தர் ஐ வாண்ட் டு டெல் யூ திஸ் ஒன். ஸோ இது வந்து நான் புதுசாக வாங்கியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜுக்கு வந்துட்டு நான் டீப் க்ளீனிங் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து லைனர் வாங்கியிருக்கேன். இது ரெண்டும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஸ்டிக் பண்ணுற இதுக்கு வாங்கியிருக்கேன் நான். வாலில் ஸ்டிக் பண்ணிக்கலாம், இல்லாட்டி பார்த்திங்கன்னா ஷெல்ஃபு, ட்ரா லைனர். இது வந்து ஆக்சுவலி லைனர் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் என்னோடய பேண்ட்ரியில் கூட நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் காட்டுறேன் எந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய பேண்ட்ரி ஷெல்ஃப்ஸ் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி நான் லைனரை வந்துட்டு நான் போட்டிருக்கேன். இது வந்து ஸ்டிக்கி லைனர், நம்ம வந்து ஈஸியாகவும் ரிமூவபிளும் பண்ணிக்கலாம். மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா வாஷபிள், அதனால நான் வந்து இதில் வைப் பண்ணிக்கலாம். சப்போஸ் எனக்கு ஏதாவது டஸ்ட் மாதிரி இருந்தது, நான் பேண்ட்ரியெல்லாம் க்ளீன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இந்த மாதிரி வந்து வெட் கிளாத் இல்லை வெட் வைப்பை வச்சு நான் நீட்டாக வைப் பண்ணாலே நம்மளுக்கு எல்லாம் வந்துடும். ஸோ உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே நேரம் வந்துட்டு உங்களுக்கு டஸ்ட்டு பட்டாலும் க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரிலாம் வந்துட்டு உங்களுக்கு மேனேஜ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி லைனர் ஷீட் வாங்கியிருக்கேன். பட் இந்த லைனர் ஷீட் நான் புதுசாக வாங்கினது வந்து பேண்ட்ரிக்காக வாங்கல. நான் என்னோடய மட்ரூமில் வந்துட்டு ஒரு வாலில் நான் அதை ஸ்டிக் பண்ணுறதுக்காக இந்த தடவை நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த வாலுக்கு தான் நான் லைனர் ஷீட் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா என்னோடய ட்ராஷ் கேன் வந்து கீழே இருக்கிறதுனால குழந்தைங்க ஆக்சிடெண்ட்லாம் வந்துட்டு வாலில் வந்து மெஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதனால் இந்த ஹைட்டுக்கு அந்த லைனர் ஷீட்டை வந்துட்டு இந்த வால் ஃபுல்லாக நான் ஸ்டிக் பண்ண போகிறேன். மோர் ஓவர் பேஜ் கலரில் இருக்கிறதுனால எனக்கு பிளெண்ட் ஆகிடும், கலரும் பிளெண்ட் ஆகிடும். அதே நேரம் வந்துட்டு ஏதாவது இந்த மாதிரி மெஸ் பண்ணாங்கன்னா எனக்கு ஈஸியாக வந்து வைப் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். தென் அனதர் லைனர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷனுக்காக நான் வாங்கியிருக்கேன். ஸோ ஆல்ரெடி என்னோடய லைனர் வந்து அதே லைனர் தான் வச்சுருக்கேன். இது எங்கே வாங்கியிருக்கேன்னா நான் டாலர் ட்ரீயில் வாங்கியிருக்கேங்க. ஒரே $1 தான், ரொம்ப எக்ஸ்பென்சிவாலாம் கிடையாது. இதுவுமே வந்துட்டு நம்ம வைப்பபிள் தான், அதாவது வாஷ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நம்ம ஈஸியாக வைப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம லைனர் ஷீட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போது உங்களுக்கு ஸ்க்ராட்ச் படாது. அதே நேரம் வந்துட்டு உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் இது எனக்கு வந்துட்டு 6 to 8 months ஆகிட்டுனால நான் இதை எடுக்க போகிறேன். இந்த பழைய லைனரை நான் வந்து இன்னொரு ட்ராவில் வந்துட்டு கிச்சன் கேபினெட் ட்ராவில் மாற்ற போகிறேன். ஸோ இதை வந்து நான் த்ரோ பண்ண போகிறதில்ல. Coconut, coconut, coconut crack. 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 Yay! I win, everybody! But it was just a game. ஸோ டின்னர்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்களோட அப்படியே ஒரு வாக் மாதிரி போயிருந்தோம். அவங்க 2 பேரும் பைக்கிங் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து வாக் பண்ணிட்டு வந்திருந்தேன். ஸோ இந்த மாதிரி பைக்கிங் பண்ணுறது வந்துட்டு குழந்தைங்க வந்து சில சமயம் அட்வென்ச்சரஸாக எடுத்துக்கிறாங்க. அது வந்து கொஞ்சம் வந்து டேஞ்சரஸாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தியா ஆல்ரெடி ஒரு தடவை விழுந்து புதையெல்லாம் எடுத்தா. ஸோ அதனால் இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்காதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கிளிப்பிங் ஆட் பண்ணியிருக்கேன். Now it's fun. Yeah. Want to do it again? Then we'll have to go all the way back up there. Yeah. No, that means you can come back from there and then come here and then come here. No, I'm not ready for climb. ஸோ
டின்னர்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்களாம் தூங்க வச்சுட்டு நான் வந்து க்ளீனிங் ஆரம்பிச்சிட்டேங்க. எனக்கு வந்து செம்ம ஹாப்பி ஆகிடுச்சு இது வந்ததுக்கப்புறம். அது நம்ம ஒரு விஷன் பண்ணியிருப்போம், அது அதே மாதிரி வந்தோடனே நம்மளுக்கு பயங்கர ஹாப்பி ஆகிடும்ல, அந்த மொமெண்ட் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த கலர் பிளண்டிங், நான் வந்து அந்த கலர் சூஸ் பண்ண போது ஓகேவா இல்லையாவா இருக்குமா அப்படின்னு நினச்சேன். பட் ரியலி ஐம் ஹாப்பிங். ஏன்னா நல்லா வந்துட்டு உங்களுக்கு பிளண்ட் ஆகிடுச்சு. தனியாக வந்து பாப்பா அசிங்கமாக தெரியாமல் உங்களுக்கு பிளண்ட் ஆனது வந்துட்டு ஐ எம் ஹாப்பி அபவுட் திஸ். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரிட்ஜை வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக எல்லா லைனர் ஷீட்டெல்லாம் நான் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அதே கலர் லைனர் தான் நான் பழைய இதுக்கும் நான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா உள்ளக்கு இருக்கிறத எடுத்து வச்சுட்டு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணேன். மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் பண்ண போகிறேன். மெயின் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைனர் ஷீட்டை ஆஸ் ஐ செட் பிஃபோர் இன்னொரு இதுக்கு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன், அதனால் எடுத்து வச்சிடுறேன். இந்த மாதிரி லைனர் ஷீட் போடுறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஸ்க்ராட்சு அது மாதிரி உங்களுக்கு ரொம்ப டஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ அதனால் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் மெயின் சஜஷனாக இந்த மாதிரி லைனர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ இன்னொரு டிப் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, நீங்கள் ரெஃப்ரிஜரேட்டரை டீப் க்ளீன் பண்ண போது முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டே நீங்கள் காண்டிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து டீக்ளட்டர் பண்ணிடுங்க. காண்டிமெண்ட்ஸ்னால் நம்ம ஜாமு, அதுக்கப்புறம் சம் எசன்ஸு இல்லை சாஸ் அந்த மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, இதில் எல்லாம் எக்ஸ்பைரி டேட்டை பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை வந்து டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சில சமயம் நம்ம வாங்கி வச்சுருப்போம், அது அப்படியே இருக்கும். நம்ம வந்து பாதி தான் யூஸ் பண்ணியிருப்போம், ஆனால் எக்ஸ்பைரி டேட் வந்துட்டு ஆல்மோஸ்ட் நியர்பை வந்துடும், இல்லை ஆல்மோஸ்ட் முடிகிற மாதிரி இருக்கும். ஸோ க்ளீன் பண்ண போது நம்ம முடிஞ்ச அளவுக்கு இதை ஃபஸ்ட்டே எடுத்து நம்ம தனியாக டிஸ்கார்ட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஃபுட்டும் வந்துட்டு நம்ம யோசிப்போம், அடுத்து ஐயோ இதெல்லாம் வேஸ்ட் ஆகுது, இதெல்லாம் நம்ம தேவையில்லாமல் வாங்கிட்டோமா அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பைரி ஆன ஃபுட்டை வந்துட்டு தேவையில்லாமல் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டோம், இது ஓவர்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதை வந்துட்டு நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு காண்டிமெண்ட்ஸை வந்துட்டு டீப் க்ளீன் பண்ண போதே கிளட்டர் பண்ணிவிடுங்க. அந்த டிப் வந்துட்டு ரொம்ப மெயினு. ஸோ நான் இங்கே வந்துட்டு க்ளீனருக்கு வந்து யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு கெமிக்கல் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நார்மலாக வெட் வைப்ஸ் வச்சு கூட நீங்கள் வந்துட்டு வைப் பண்ணிக்கலாம். அது உங்கள் ப்ரெஃபரன்ஸ் தான். இது வந்து நம்ம இதுதான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் எந்த ஒரு இதுவும் இல்லை. பட் வைப் பண்ணுறதுக்கு வந்துட்டு மைக்ரோ ஃபேப்ரிக் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மைக்ரோ ஃபேப்ரிக் கிளாத் வந்துட்டு ரொம்ப உங்களுக்கு ஈஸி இருக்கும். அதாவது க்ளீன் பண்ணுறதுக்கு எனி க்ளீனிங், ஃப்ளோர் க்ளீனிங், டஸ்டிங் எதுக்குமே மைக்ரோ ஃபேப்ரிக் கிளாத் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுருந்தீங்கன்னா குட், இல்லாட்டி நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா பல ஃப்ரிட்ஜ் வந்து எனக்கு ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ என்னோடய லைனர் ஷீட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரிப் இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி லைனர் ஷீட்ஸாக வாங்குங்க. சப்போஸ் உங்களுக்கு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, நீங்கள் மேட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது எந்த ஒரு தப்பும் இல்லை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த க்ரிப்பிங்காக இருக்கிற மாதிரி நான் ஏன் சஜஸ்ட் பண்ணுவேன் மேட்டை தவிர்த்து அப்படின்னா, உங்களுக்கு வந்துட்டு வழுக்காது ஃப்ரிட்ஜில். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜு கூலிங்கான இடத்துல நம்ம மேட் மாதிரி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் போயிட்டு நம்ம பாத்திரங்கள்லாம் வைப்போம் அப்படின்லாம் இருக்க போது நம்ம எடுத்து வைக்க போது மேட்டும் சேர்ந்து சில சமயம் வந்து வழுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் வச்சுருக்கேன், அதனால தான் அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். அதுக்கு பதில் இந்த மாதிரி லைனர் ஷீட்ஸாக வாங்கி அதில் வந்து பார்த்திங்கன்னா க்ரிப்பிங்காக, எஸ்பெஷலி கீழே வந்துட்டு உங்களுக்கு க்ரிப்பிங் இதோட இருக்கிற மாதிரி வாங்கினோன்னா நம்மளுக்கு வைக்க போது எடுக்க போது ஃப்ரிட்ஜில் இருந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வலிக்கிட்டு வராமல் ரொம்ப நீட்டாக வந்துட்டு நம்ம அதை வந்து ஆர்கனைஸ்டாக வச்சுருக்கலாம். ஸோ நான் என்னோடய ஃப்ரிட்ஜை எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத ஒரு குவிக் ஓவர்வியூவாக காட்டிடுறேன். ஆல்ரெடி நான் இதை வந்து ஒரு செப்பரேட் வீடியோவே போட்டிருக்கேன் ரெஃப்ரிஜரேட்டர் ஆர்கனைசேஷனை பற்றி. அதில் ரொம்ப டீட்டெயில்டாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆட் பண்ணுறேன், அதை வேணால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நான் மீல் ப்ரெப் பண்ணி வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும் எனக்கு. எஸ்பெஷலி தக்காளி யூஸ்வலாக நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், பட் ரொம்ப பழுத்து போயிடுச்சுனால வச்சுருக்கேன். அதே மாதிரி கீழே இருக்கிற இந்த ரேக்கில் நான் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற அதே லைனஸையே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இது மெயினாக வந்துட்டு ரொம்ப யூஸ் பண்ணாதனால அது ரொம்ப அப்படி ஒன்றும் டர்ட்டி ஆகலை, அதனால் அதையே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த கீழே இருக்கிற செக்ஷன் ஃபுல்லாகவே குழந்தைங்களுக்கு ஃப்ரூட்ஸாக தாங்க வச்சுருப்பேன். ஏன்னா அவங்களுக்கு ஈஸி ஆக்சஸாக கீழே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. கீழே இருக்கிற இந்த இது வந்துட்டு எக்ஸ்ட்ரா வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, மீல் ப்ரெப் பண்ணாத வெஜிடபிள்ஸ், அந்த ஐட்டம்லாம் கீழே வச்சுருப்பேன். இந்த டோர் வந்துட்டு ஃப்ரீசரு, பட் நான் ஃப்ரீசர் வந்துட்டு இந்த தடவை வந்து க்ளீன் பண்ணலை, இதுவே ரொம்ப டைம் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த லைனர்லாம் நான் வந்து சேவ் பண்ண போகிறேங்க நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. ஸோ ஐ ஹோப் யூ ஆல் லைக் திஸ் வீடியோ. See you in next video. Bye bye.